ஹே ஃப்ரெண்ட்ஸ், சாய் குமுதா சில்க் சிறுமுகையிலிருந்து நான் உமா. இன்னைக்கு வீடியோவில் நம்முடைய ஃபாஸ்ட் மூவிங் செம்பருத்தி பூ சைடு புட்டா பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஹேண்ட்லூம் பியூர் காஞ்சிபுரம் சாஃப்ட் சில்க் சாரி கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சைடு புட்டா பேட்டர்ன்லேயே ஒரு 3-4 டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்குங்க வித் ரெயின் ட்ராப் கான்செப்டில். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கலர் ஒரு யூனிக் கலர் காம்பினேஷனுங்க. பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டார்க் ஆனியன் கலர்லையும், பார்டர் பல்லு ப்ளவுஸ் நல்லா ஒரு டார்க் க்ரீன் கலர்லையும் ரொம்ப அழகாக இருக்குங்க. கீழ்ப்பக்க பார்டரில் மட்டும் உங்களுக்கு செம்பருத்தி பூ டிசைன் வந்திருக்கும். ஒரு பூ சில்வர் ஜரியும் இன்னொரு பூ கோல்டு ஜரியும் மாற்றி மாற்றி நெசவு பண்ணியிருக்கோங்க. பாடி ஃபுல்லாக ரெயின் ட்ராப் டைப்பில் புட்டா ஒர்க் கொடுத்துருக்கோம். அப்பர் பார்டர் வந்து பிளெயினுங்க. ஒன் சைட் பார்டர் கான்செப்ட் தான் இந்த சாரீ. முந்தானியில் கோல்டு கலர் ஜரிகையில் ரிச்சான ப்ரொக்கேட் ஒர்க் கொடுத்து ப்ளவுஸ் வந்து பிளெயினாக கொடுத்துருக்கோங்க. டபுள் வார்ப்பில் குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சேம் செம்பருத்தி போல் டிஃப்ரெண்ட் கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. என்னென்ன கலருங்கிறது நான் பின்னாடி ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம தறியில் ஃப்ரெஷ்ஷாக நெசவு செஞ்சுட்டு வர கைத்தறி புடவைகளை நம்மளுடைய யூடியூப் சேனலில் நீங்கள் வீடியோவாக பார்த்துட்ருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸுடைய அப்டேட் தான் இந்த வீடியோங்க. இதே மாதிரி லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைடு புட்டா பேட்டர்னில் செகண்ட் டிசைன், வாவ் அழகான ஒரு கலருங்க. இதுவுமே நல்லா ஒரு டார்க் வயலட் கலரில் பார்டர் பல்லு அண்ட் ப்ளவுஸ். டார்க் வயலட்டாக இருக்கிறதுனால அதில் இருக்கிற கோல்டு சரி வந்து நல்லா அழகாக தெரியுதுங்க. லோயர் பார்டரில் ஒரு ட்ரெடிஷ்னல் மாங்காய் வச்சு சைடு புட்டா ஒர்க் கொடுத்துருக்கோம். இதுவுமே மீனாக்கரி கான்செப்டில் மேஜர் ஏரியா சில்வர் அண்ட் மேஜர் ஏரியா கோல்டு ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணி நெசவு பண்ணியிருக்கு. பாடியில் ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாரியில் பார்த்த மாதிரி அதே ரெயின் ட்ராப் டிசைனுங்க. இந்த சாரியுமே ஒன் சைட் பார்டர் கான்செப்டில் தான் நெசவு பண்ணியிருக்கு. மாங்காய் பார்டர்லேயும் இன்னும் ஒரு 2 கலர் இருக்குது, பின்னாடி நான் காமிக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் உள்ள இந்த சாரியுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6500லேருந்து 7000க்குள்ளேங்க. 6500 ரூபாயிலிருந்து 7000 ரூபாய்க்குள்ள. ஸோ எக்ஸாக்டான ப்ரைஸ் என்னங்கிறது தெரிஞ்சுக்க உங்களுக்கு பிடிச்ச புடவை ஸ்க்ரீனில் வரும்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கீழே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஸோ நீங்கள் பே பண்ணக்கப்புறம் மட்டும்தான் உங்களுடைய ஆர்டர் கன்ஃபர்மேஷன் ஆகும். தேர்ட் டிசைனுங்க. இது வந்து டபுள் சைட் பார்டர் கான்செப்ட்டு. நல்லா ஒரு க்ரீன் வித் டார்க் ப்ளூ காம்போவில் நார்மல் புட்டா டைப் சாரீங்க. லோயர் பார்டர் கொஞ்சம் அகலமாகவும் அப்பர் பார்டர் கொஞ்சம் அகலம் கம்மியாகவும் இருக்குது. பட் 2 பக்கமுமே கான்ட்ராஸ்டில் பார்டர் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே நம்ம சொந்தமாக நெசவு பண்ணுறதுனால ஒரு பெஸ்ட்டான ஹோல்சேல் ரேட்டுக்கு நீங்கள் நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுங்க. எல்லாமே கைத்தறி புடவைங்க. 100% பியூர் சில்க்கு. ஒவ்வொரு புடவைக்குமே சில்க் மார்க் சர்டிஃபைட் இருக்குது. நீங்கள் எந்த நாட்டில் இருந்தீங்கனாலும் சரி, ஒரு புடவை வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நாங்களும் கொரியர் அனுப்பிச்சு தர ரெடியாக இருக்கோம். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய் குமுதா சில்க் சிறுமுகை கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. கடையுடைய கூகுள் மேப் லிங்க்கு அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஹோல்சேல் ரீசேல் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குங்க. யாராவது பல்காக பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஆன்லைன் ரீசேல் பண்ணுறேன், எனக்கு அப்டேட்ஸ் கொடுங்கன்னாலும் அதுக்கு இது சான்ஸ் இருக்குங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் வீடியோ பேலன்ஸ் இருக்குது. நிறைய அழகான கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்லாம் இருக்குங்க. நான் ஒன் பை ஒன்னாக காமிச்சிட்டே வரேன். பொறுமையாக பாருங்கள். பார்த்துட்டு ஃபைனலாக உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நான் டட்டா பை சொல்லிக்கிறேங்க. இதுக்கப்புறம் மியூசிக் தான் வரும். மியூசிக் கூட நம்ம கலெக்ஷன்ஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தேங்க்யூ. கீப் வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் அஸ்.